ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல் ஸ்டார்ட் டு ஸ்டடி. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா b.ed ஃபர்ஸ்ட் இயர் ஃபர்ஸ்ட் செமஸ்டரில் இருக்க எஜுகேஷன் சைக்காலஜி பேப்பரில் இருக்க ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்க்க போகிறோம். என்ன கொஷின் அப்படின்னு பார்த்தோம்னா அட்டென்ஷன். இந்த அட்டென்ஷன் கொஷின் எந்த யூனிட்ல இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா யூனிட் 2ல இருக்கு. நம்மளோட இந்த எஜுகேஷனல் சைக்காலஜி பேப்பரில் நிறைய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸோட வீடியோ வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. முக்கியமான கொஷின் என்னென்னலாம் இருக்கு அப்படின்றதையுமே நான் வந்து சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதோட லிங்க்குமே நான் பிளேலிஸ்ட்ல ஆட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் த இம்பார்ட்டன்ட் கொஷின் இந்த அட்டென்ஷன் கொஷின். இன்னொரு இம்பார்ட்டன்ட் கொஷினா நான் என்ன அப்லோட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தோம்னா மெமரி அண்ட் டைப்ஸ் கொஷின் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். மேலே ஐகான்ல நான் லிங்க் ஆட் பண்றேன், பாருங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஷின், பட் ஈஸியா எப்படி எழுதணும், எப்படி புரிஞ்சுட்டு படிக்கணும் அப்படின்றது எல்லாமே நான் அதில் சொல்லியிருப்பேன். லாஸ்ட் இயர்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெமரி ரிலேட்டட் கொஷின் 1 மார்க்ல வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அப்போ நம்ம கான்செப்ட் என்னன்னு தெரிஞ்சு படிச்சா மட்டும் தான் 1 மார்க்ல வந்து கேட்கும் போது நம்மளால அட்டென்ட் பண்ண முடியும். ஸோ இந்த அட்டென்ஷன் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. நான் இந்த வீடியோல என்னெல்லாம் கவர் பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்டென்ஷன் பத்தியான மீனிங் அண்ட் டெஃபினிஷன், கேரக்டரிஸ்டிக்ஸ், அதுக்கப்புறம் நேச்சர், இதெல்லாம் தான் நான் இந்த வீடியோல கவர் பண்ண போறேன். நம்மளோட சிலபஸ்ல அட்டென்ஷன் ரிலேட்டடா இன்னொரு டாபிக் இருக்கு, டிட்டர்மினன்ஸ் ஆஃப் அட்டென்ஷன் சொல்லி ஒரு கான்செப்ட் கொஷின் இருக்கு. அதை வந்து நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோல ஜஸ்ட் அண்ட் மீனிங் அண்ட் டெஃபினிஷன், நேச்சர் இதை பத்தி மட்டும் தான் நான் நடத்த போறேன். ரொம்ப கிளியரா நடத்த போறேன், வித் எக்ஸாம்பிளோட சொல்ல போறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிறைய பேர் வந்து நோட்ஸ் கேட்டுட்டே இருக்கீங்க. ஸோ இந்த எஜுகேஷனல் சைக்காலஜி நோட்ஸ், என்னோட நோட்ஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா 260 rupees உங்களுக்கு வேணும் அப்படின்னா இப்போ ஸ்கிரீன்ல ஒரு மெயில் ஐடி டிஸ்பிளே ஆகும். வேணும்ன்றவங்க மெயில் பண்ணுங்க. சாஃப்ட் காப்பி தான், ஹார்ட் காப்பி கிடையாது. ஓகேன்றவங்க மெயில் பண்ணுங்க. என்ன ப்ரொசீஜர் அப்படின்றத நான் சொல்றேன். இந்த சப்ஜெக்ட் மட்டும் இல்ல, லாங்குவேஜ் அக்ராஸ் த கரிக்குலம் நோட்ஸும் என்கிட்ட அவைலபிளா இருக்கு. அது 299 rupees. ஸோ அது உங்களுக்கு வேணும் அப்படின்னாலுமே மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்க. ஸோ எல்லாமே சாஃப்ட் காப்பி தான், எந்த நோட்ஸும் ஹார்ட் காப்பி கிடையாது. ஸோ உங்களுக்கு ஓகேனா மட்டும் பண்ணுங்க, ஜஸ்ட் கம்பல்லாம் கிடையாது. வேணும்ன்றவங்க மட்டும் வாங்கிக்கலாம். இது யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து லாஸ்ட் டைம் ப்ரிப்பரேஷனுக்காக யூஸ் பண்ணிக்கிறவங்க இந்த நோட்ஸ் வந்து மெயினா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி, நம்ம டாபிக் உள்ள போகலாம். அட்டென்ஷன்னா என்ன? இப்ப காமனா இந்த அட்டென்ஷன் வேர்டு நம்ம எந்த இடத்துல கேட்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல அட்டென்ஷன் நிறைய டைம் வந்து ஸ்கூல்ல தான் நம்ம இதை கேட்டிருப்போம். அட்டென்ஷன் பப்ளிக் பிளேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அட்டென்ஷன் அவ்வளவா நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஸ்கூல்ல அது கேட்டிருக்கிற அளவுக்கு பப்ளிக் பிளேஸ்ல நம்ம அதிகமா கேட்டிருக்க மாட்டோம். அப்போ அட்டென்ஷன் ஏன் ஸ்கூல்ல அதிகமா இந்த வேர்டை யூஸ் பண்றாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. ஸோ ஃபர்ஸ்ட் மீனிங் வந்து பார்த்தலாம். அட்டென்ஷன் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா இஸ் அன் ஆக்டிவ் பார்ட் ஆஃப் கான்சியஸ்னஸ். நம்மளோட கான்சியஸா இருக்கும் அப்படின்னா அதோட ஆக்டிவ் பார்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா அட்டென்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கான்சியஸ்னஸ்னா என்ன, அன்கான்சியஸ்னா என்ன, நிறைய இடத்துல சொல்லுவாங்க நீ அன்கான்சியஸ்ல இருக்கியா, கான்சியஸா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம ஒரு விஷயம் சொல்லிட்டு இருப்போம், இல்ல ஏதாச்சும் ஒரு விஷயத்த டீச் பண்ணிட்டு இருப்போம். ஆனா அவங்க என்ன பண்ண மாட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல பிரசன்டா தான் இருப்பாங்க, பட் அதை அவங்க கவனிச்சிருக்க மாட்டாங்க. அப்பதான் கேட்போம், நீ கான்சியஸா இருந்திருந்தா நான் சொன்னதை நீ கேட்டிருப்ப, நீ அன்கான்சியஸா இருந்ததுனாலதான் நான் சொன்னதை நீ கேட்கல, இல்ல இந்த விஷயம் நடக்கும்போது நீ கவனிக்கல, இல்ல இந்த விஷயத்த நீ பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நம்ம ஏதாவது ஒரு பர்டிகுலர் திங்ஸ்ல நம்ம அட்டென்ஷனா இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால அந்த விஷயத்த ஃபுல்லா அப்சர்வ் பண்ண முடியும். ஸோ த ஆக்டிவிட்டி ஆஃப் கான்சென்ட்ரேட்டிங் மைண்ட் ஆன் ஏ பர்டிகுலர் மேட்டர். இப்போ நம்ம கிளாஸ் ரூம்ல உட்காந்துட்டு இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கிளாஸ் ரூம்ல சுத்தி நிறைய விஷயங்கள் நடக்கும். மேம் வந்து டீச் பண்ணுவாங்க, இல்ல பக்கத்துல ஒரு பொண்ணு வந்து எழுதிட்டு இருப்பாங்க, இல்ல முன்னாடி இருக்கிறவங்க விளையாடிட்டு இருப்பாங்க. இவ்வளோ விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல நம்ம உட்காந்துட்டு இருக்கும் போது நடக்கும். ஆனா நம்ம மைண்ட் எதை நோக்கி பார்த்துட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பர்டிகுலரான ஒரு திங்க பத்தி தான் பார்த்துட்டு இருக்கோம். ஒண்ணு நம்ம என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம மேம் என்ன சொல்றாங்களோ அதை பத்தி மட்டும் கேட்போம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு பர்டிகுலரான விஷயத்த நோக்கி மட்டுமே நம்ம வந்து போக்கஸை வச்சிருக்கோம் அப்படின்னா அதுக்கு பேர் தான் அட்டென்ஷன் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நம்ம பாடத்தை கவனிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, முன்னாடி விளையாடுறவங்க நம்ம ஒத்து பார்த்துட்டே இருப்போம். அந்த நம்ம விளையாடி இருக்க மாட்டோம், ஆனா அவங்களே தான் நம்ம ஒத்து பார்த்துட்டு இருப்போம். இல்ல பக்கத்துல ஏதாவது ஒரு பொண்ணு எழுதிட்டு இருக்கா, இல்ல கிறுக்கிட்டு இருக்கா, இல்ல வரைஞ்சிட்டு இருக்கானா அதை நம்ம ஒத்து பார்த்துட்டு இருப்போம். அதுல நம்ம ஈடுபட வேண்டிய அவசியம் கிடையாது. பட் நம்ம ஏதாவது ஒரு பர்டிகுலர் திங்க்ல வந்து அதிகமான கான்சென்ட்ரேட்டோட நம்ம வந்து அதை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கு வந்து அட்டென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அட்டென்ஷன்னா என்ன அப்படின்றத சொல்லிட்டேன். இது எந்த இடத்துல இருக்காது அப்படின்றத பார்த்துடலாம்.
அட்டென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அன்கான்ஷியஸாக இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அட்டென்ஷன் இருக்காது. ஸோ அட்டென்ஷன் இஸ் நாட் பாசிபிள் இன் த ஆப்சன்ஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸ். கான்ஷியஸோட ஆப்சன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்கான்ஷியஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கிளாஸ் ரூமே நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் உட்காந்துட்டு இருக்கீங்க, உங்களை சுற்றி எந்த விஷயம் நடக்குது இல்லை, ஆனால் உங்கள் மேம் வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் இதில் எதுலேயுமே ஈடுபட்டிருக்க மாட்டீங்க. நீங்கள் அந்த பொண்ணு விளையாடுறதையும் பார்த்துருக்க மாட்டீங்க, வரைகிறதையும் பார்த்துருக்க மாட்டீங்க, டீச்சர் சொல்றதையும் கேட்டிருக்க மாட்டீங்க. உங்க மைண்ட் எல்லாம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு வீட்டுல நடக்கிற விஷயத்துல இருக்கும், இல்ல ஏதாவது மூவியை பத்தி யோசிச்சுட்டு இருப்பீங்க. உங்க மைண்ட் எல்லாம் வேற ஏதோ ஒரு திங்க்ல இருக்கு. அப்ப நீங்க அந்த இடத்துல பிரசன்ஸா இருந்தாலும் உங்க மைண்ட் அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆப்சன்ஸா இருக்கும். ஸோ அதுதான் என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா அன்கான்ஷியஸா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அட்டென்ஷனும் கான்ஷியஸ்னஸும் சேமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது அப்படின்றதுமே தெளிவா சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க இதை அண்டர்லைன் பண்ணி கூட எழுதலாம். பட் அட்டென்ஷன் அண்ட் கான்ஷியஸ்னஸ் ஆர் நாட் ஒன். இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அட்டென்ஷன்னா இன்னும் என்ன சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா நீங்க ஒரு இடத்துல இருக்கும்போது நிறைய விஷயங்களை சுத்தி நடந்துகிட்டு இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்துல மட்டும் உங்க மைண்டை செலுத்துறீங்க, அந்த ஒரு விஷயத்த மட்டும்தான் உங்களுக்கு மைண்ட்ல ஞாபகம் இருக்கு அப்படின்னா அததான் அட்டென்ஷன் சொல்லுவாங்க. இப்போ நீங்க ஒரு பிளே கிரவுண்ட்ல இருந்தீங்கன்னா உங்களை சுத்தி நிறைய பேர் விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க எல்லாத்தையும் பாப்பீங்க, பார்க்க மாட்டோம்னு சொல்ல முடியாது. இப்போ கிளாஸ் ரூம்லயே உட்கார்ந்துட்டு இருக்கும் போது பொண்ணு விளையாடுறதோ வரையறதோ மேம் சொல்றதோ எல்லாத்தையும் நீங்க பார்த்துட்டு தான் இருப்பீங்க. ஆனா ஒரு வாரமோ ஒரு வருஷமோ கழிச்சு நீங்க வந்து அந்த இடத்துக்கு எக்ஸாமுக்கு எழுத போகும்போது மேம் என்ன சொன்னாங்கன்றது ஞாபகம் வரும், இல்ல அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சுன்ற ஞாபகம் வரும். அப்போ நீங்க எல்லாத்தையும் பாக்குறதுன்றது வந்து பாத்தீங்கன்னா இயற்கை, நேச்சுராவே நம்ம எல்லா விஷயத்தையுமே கான்சென்ட்ரேட் பண்ணுவோம், அது தப்பு கிடையாது. ஆனா ஏதாவது ஒரு விஷயத்த மட்டும் ரொம்ப வருஷத்துக்கு இல்ல நம்ம அந்த ஒரு விஷயத்த மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உன்னிப்பா கவனிச்சிருப்போம், அதுக்கு பேர் தான் அட்டென்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. நான் ஒரு இடத்துல இருக்கேன், என்னை சுத்தி எல்லாமே நடக்குது மேம், நான் எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா பதில் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன், எல்லாத்தையும் நான் கவனிச்சுட்டு தான் இருக்கேன், அதுக்கு பேர் அட்டென்ஷனான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. இப்போ நீங்க கிளாஸ் ரூம்ல உட்காந்துட்டு இருக்கும்போது உங்களை சுத்தி நடக்கிற எல்லா விஷயத்தையும் நீங்க பாத்துக்கிட்டு தான் இருப்பீங்க. ஆனா அது எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு ஞாபகத்துல இருக்கணும்னு அவசியம் கிடையாது, எல்லா விஷயமும் உங்களுக்கு தேவையும் கிடையாது. உங்களுக்கு எந்த தேவையான விஷயமோ அதுலதான் நீங்க அதிகமா போக்கஸ் பண்ணுவீங்க, அதுக்குதான் அட்டென்ஷன் என்ற பேரும் சொல்லுவாங்க. சோ இப்ப மீனிங்னா என்னன்றது தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்ப டெஃபினிஷன்னா என்ன அப்படின்னு பார்த்தலாம். டெஃபினேஷன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்டென்ஷன் இஸ் த கான்சென்ட்ரேஷன் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் upon one object rather than upon another. நீங்க எல்லா விஷயத்திலையும் கான்சென்ட்ரேட் பண்றதை விட ஏதாவது ஒரு விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்றது தான் அட்டென்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு டம்வில் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் டெஃபினிஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அட்டென்ஷன் இஸ் த ப்ராசஸ் ஆஃப் கெட்டிங் அன் ஆப்ஜெக்ட் ஆர் தாட் கிளியர்லி பிஃபோர் த மைண்ட். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல அட்டென்ஷனாக ஃபோக்கஸாக ஒரு பர்டிகுலர் திங்கை வந்து நீங்க ஃபோக்கஸ் பண்றீங்க அப்படின்னா அதை பத்தியான ஃபுல் டீட்டெயில்ஸுமே நீங்க வந்து கேதர் பண்ணுவீங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி நிறைய விஷயம் நடந்துட்டு இருந்தாலும் நான் என் வேலையை தான் செய்யறேன்னு சில பேர் செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்க செய்யற அந்த வேலையில வந்து பார்த்தீங்கன்னா கான்சென்ட்ரேஷனாகவும் செஞ்சுட்டு இருப்பாங்க. இன்னும் நிறைய பேர் சொல்லுவாங்க அந்த நான் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் எனக்கு டிஸ்ட்ராக்ட் ஆகுது, எனக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது, ஏன்னா என்னை சுத்தி இருக்கிற சூழ்நிலை எல்லாமே டிஸ்டர்ப் பண்ற சுச்சுவேஷனா இருக்கிறதுனால நான் செய்யணும்னு நினைக்கிற வேலை எனக்கு டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம ஏதாவது ஒன்றத்துல ஃபோக்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம், அதுல கரெக்டா ஃபோக்கஸ் பண்றோம், அது கரெக்டா நம்ம மைண்ட்லயுமே போய் ரிஜிஸ்டர் ஆகுது கிளியரா அப்படின்னா அதுக்கு பேர், அந்த ப்ராசஸ்க்கு பேர் தான் அட்டென்ஷன். மற்றதெல்லாம் உங்களை சுத்தி நடக்கிற விஷயம் எல்லாம் அட்டென்ஷன் கிடையாது அப்படின்றது ரொம்ப கிளியரா வந்து ரோஸ் அப்படின்றவங்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா attention can be defined as a process which compels the individual to select some particular stimulus according to his interest and attitude out of the municipality of stimuli present in the environment. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு டெஃபினிஷன், பார்க்கறதுக்கு தான் பெருசா இருக்கு, ரொம்ப ரொம்ப ஒரு உண்மையா நம்ம நேச்சுரலா நம்ம பார்க்கறது நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதையே கொடுத்துருக்காங்க. நீங்க ஒரு என்விரான்மெண்ட்ல இருக்கீங்க, இல்ல நீங்க ஒரு பிளேஸ்ல வந்து இருக்கீங்க அப்படின்னா நிறைய விஷயம் இருக்கும். ஆனா நான் ஏன் ஏதாவது ஒரு விஷயத்த மட்டுமே யோசிக்கணும், ஏன் நான் ஒரு விஷயத்த பத்தி மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் நிறைய பேருக்குள்ள இருக்கும். இப்போ இந்த மீனிங்ல இருந்து பாக்குறவங்களுக்கு கண்டிப்பா இந்த டவுட் இருக்கும், நம்ம ஏன் ஒரு விஷயத்த பத்தி பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது நமக்கு தேவை. சோ இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிளாஸை நான் கவனிக்கிறேன் அப்படின்னா கிளாஸ்ல மேம் சொல்ற டாபிக் எனக்கு அந்த நேரத்துக்கு தேவைப்படுறதுனால நான் அதுல அட்டென்ஷனா வந்து கான்சென்ட்ரேட் பண்றேன். சில பேர் எனக்கு மேம் நடத்துறது புரியலன்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து
என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பார்ப்பாங்க. அப்போது நம்மளை பர்டிகுலரோட ஸ்டிமுலஸ் பண்ணுறதுனால தான் நம்ம அதில் வந்து நம்மளோட இன்ட்ரெஸ்ட்டை காமிக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்குமே டிஃபர் ஆகும். இப்போ ஒரு 80 பேர் கிளாஸில் இருக்காங்கன்னா 80 பேரும் கிளாஸ் மேம் சொல்கிறத கவனிக்க போகிறது கிடையாது. அதில் ஒரு 30 பேர் கவனிப்பாங்க, 30 பேர் விளையாடுவாங்க, 30 பேர் பேசுவாங்க, 30 பேர் எழுதுவாங்க. இப்படின்ற வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக பிரித்து கேட்டகரி வைஸாக வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிளாஸ் ரூமில் இருப்பாங்க. அப்போது நம்மளோட இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து, நம்மளோட ஆட்டிடியூடை பொறுத்து, நமக்குள்ளே இருக்கிற தூண்டுதல், நீ இதை கவனி, நம்மளுக்குள்ள தோணுச்சுன்னா நம்ம கவனிப்போம். வேணா இது வந்து டாபிக் உனக்கு புரியலன்னு மைண்டு சொல்லிச்சுன்னா நம்ம அதை கவனிக்கவே மாட்டோம். படின்னு நம்ம மைண்டு சொல்லிச்சுன்னா நம்ம படிப்போம். ஸோ அப்போ அந்த அட்டென்ஷன் அப்படின்றது நமக்குள்ள எதனால வருதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் ஸ்டிமுலஸ், நமக்கு அந்த நீடு, தேவையான ஒரு விஷயம் இருக்கணும். அப்போதான் நம்ம அதில் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கவனத்தை செலுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஷர்மா அப்படின்றவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ அட்டென்ஷன்னா உங்களுக்கு என்னன்னு புரியும். ஸோ அட்டென்ஷன் எந்த இடத்துல ப்ரெசென்ட் ஆகும், எந்த இடத்துல ஆப்சன்ஸ் ஆகும், அட்டென்ஷன்னா ஃபுல் மீனிங் என்ன அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு நான் கிளியராக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரக்டரிஸ்டிக்ஸ்னா என்னன்றதை பார்க்க போகிறோம் அட்டென்ஷனோட. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அட்டென்ஷன் இஸ் த ஸ்டேட் ஆஃப் ப்ரிப்பேர்ட்னஸ் ஆர் அலர்ட்னஸ். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பர்டிகுலர் திங்கை பற்றி நம்ம ரொம்ப அலர்ட்டாக, இப்போ நம்ம டிரைவ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரோட்டை பார்த்து தான் நம்ம டிரைவ் பண்ணணும்னு சொல்லுவோம். அதுக்காக நம்ம பேசாமல் இருப்போமா? இல்லை, பேசிகிட்டே தான் இருப்போம், பாட்டு கேட்டுகிட்டே இருப்போம் டிரைவ் பண்ணும்போது, எல்லாமே இருக்கும். ஆனால் நம்மளோட ஃபோக்கஸ் எதை பற்றி இருக்கும், நம்ம என்னோட அலர்ட் எதில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ரோடை பார்த்து ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இட் இஸ் எ செலக்டிவ் மென்டல் ஆக்டிவிட்டி. நம்ம தான் செலக்ட் பண்ணணும் எதில் ஃபோக்கஸ் பண்ணணும். நம்ம வந்து எல்லாத்தையும் நீ இப்படி பேசாத, நீ இதை பண்ணாத, அப்போ தான் நான் அமைதியாக இருக்க முடியும்னு சொல்ல முடியாது. சொசைட்டின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லாருமே அவங்க ஒர்க்கு பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. அதில் நம்ம மைண்டு நமக்கு எது தேவைன்றதை செலக்டிவ் பண்ணும். அப்போது இந்த அட்டென்ஷன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செலக்ட் பண்ணக்கூடிய ஒரு மென்டல் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா attention is focus of the consciousness on one particular object. நான் எல்லா இடத்தையும் கவனிப்பேன், நான் எல்லாத்தையுமே பார்ப்பேன், நான் வந்து ஆல் இன் ஆல் ஒன்னா இருப்பேன் அப்படின்னு சொல்றவங்க வந்து அட்டென்ஷனா இருக்காங்கன்னு சொல்லவே முடியாது. நான் இதை மட்டும் செய்யறேன், இதை நான் கரெக்டா செய்யறேன், இந்த டைமுக்கு நான் முடிச்சிருவேன், இதுல என்னோட கவனம் ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்றவங்க தான் அட்டென்ஷன்ல இருக்காங்க நம்மள சொல்ல முடியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அட்டென்ஷனோட நேச்சர்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ரிப்பீட்டடாக இருக்க சொல்கிற பாயிண்ட் தான் அட்டென்ஷன் இஸ் ஃபோக்கஸிங் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் ஆன் ஏ பர்டிகுலர் ஆப்ஜெக்ட். இதுக்கு நான் ஆல்ரெடி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிட்டேன். எல்லாத்துலேயும் நான் வந்து டேலண்டாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறது தப்பு கிடையாது. ஒரே டைமில் நான் எல்லா வேலையும் செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க, கண்டிப்பாக போய் தானே சொல்கிறாங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி தான் இதுவும், நான் எல்லாத்தையும் கவனிப்பேன் அப்படின்னு சொல்கிறது வந்து அட்டென்ஷனே கிடையாது. நான் ஏதாவது ஒரு விஷயத்த கவனிப்பேன், அதுவும் கரெக்டாக கவனிப்பேன்னு சொல்கிறதுக்கு பேர் தான் அட்டென்ஷன். அட்டென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டன்டா வந்து ஷிஃப்ட் ஆகும்னு சொல்றாங்க. ஸோ அதோட என்ன ஒரிஜினல் பாயிண்ட் அப்படின்றத நம்ம டாபிக்ல போகும்போது பார்க்கலாம். அட்டென்ஷன் இஸ் செலக்டிவ், ஆல்ரெடி நான் சொல்லியாச்சு. அட்டென்ஷன் இஸ் a ஸ்டேட் ஆஃப் ப்ரிப்பேர்ட்னஸ் ஆர் அலர்ட்னஸ். என்ன மேம் திருப்பி ரிப்பீட்டடா எல்லா பாயிண்ட்டுமே ரிப்பீட்டடா வருதுன்னு பார்த்தீங்கன்னா அட்டென்ஷனுக்கான ஒரே பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு திங்க் வந்து நீங்க அதிகமா கவனம் செலுத்தணும், சுத்தி எத்தனை செயல்கள் நடந்தாலும் நீங்க செலுத்தணும் அப்படின்றதான் மெயின் பாயிண்ட். அதை தான் இத்தனை பேரும் தனித்தனி விதமா சொல்லியிருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்டென்ஷன் இஸ் ஃபோக்கஸிங் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் ஆன் ஏ பர்டிகுலர் ஆப்ஜெக்ட். இது வந்து பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொன்னதே திருப்பி சொல்ற மாதிரி இருக்கும், பட் ஜஸ்ட் அண்ட் ரீட் அவுட் பண்றேன். We see a number of things in the environment at a particular time and or aware or conscious of many of them. Attention is name given to this process of focusing of consciousness or awareness that makes us become active to one thing while excluding others. இவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் த திங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட என்விரான்மெண்ட்டில் உங்களோட சரௌண்டிங்ஸில் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்களும் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் கவனிக்கிறதுனால நீங்கள் எல்லாத்தையும் கவனிச்சுட்டீங்க, எல்லாமே உங்கள் மைண்டுக்குள்ளே கிளியர் அண்ட் கட்டாக எல்லா விஷயத்தை பற்றி இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. அது எல்லாத்தையும் தாண்டி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான் நீங்க வந்து உங்களோட மைண்ட் ஆக்டிவ்ல வச்சிருக்கீங்கன்னா அதுக்கு பேர் தான் அட்டென்ஷன் சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இதுக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேம் இருக்குது. அப்போலாம் சின்ன வயசில் 90s கிட்ஸாக இருக்கிறவங்களுக்குலாம் நல்லாவே தெரியும். ஒரு 2 படமும் ஒரே மாதிரியே கொடுத்துருப்பாங்க. அது உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு ஏதாவது இமேஜ் கிடைச்சிச்சுன்னா நான் கண்டிப்பாக வீடியோவில் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு 7 வித்தியாசங்கள்னு சொல்லிட்டு அந்த 90ஸ்லாம் வந்து 90s கிட்ஸாக இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். சிறுவர் மலர் ஒரு புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 2மே வந்து ஒரே இமேஜாகவே இருக்கும். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா 7 வித்தியாசத்தில் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போலாம் இருக்கும். இப்போ அதை வந்து ரொம்ப வந்து டெவலப் பண்ணி
நிறைய கேம்ஸ்லாம் இப்போ நிறைய வந்துருச்சு. அப்போ ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் நம்மளோட கான்சென்ட்ரேட் எது இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த 7 வித்தியாசம் எது இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கண்ணு இங்கேயும் பார்த்துட்டே இருக்கும். அப்போ நம்மளோட கான்சென்ட்ரேட் ஃபுல்லாக எதில் இருக்கு, அந்த 7 வித்தியாசம் எங்கே இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறதுல இருக்கு. ஆனால் அந்த புக்கில் நிறைய விஷயங்கள் இருக்கும், நம்ம நிறைய படங்களை பார்ப்போம். ஆனால் நம்ம வந்து பார்க்கும்போது அந்த கண்டுபிடிக்கிறது இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் அட்டென்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கான ஒன் ஆஃப் த எக்ஸாம்பிளாக கூட நீங்கள் அதை எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா attention is constantly shifting. When we are attending to an object at a particular moment, we are clearly aware or conscious of it as our consciousness is focused on it. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ஸ்டண்ட்டாக இருப்போம். ஒரு விஷயத்தில் வந்து இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வந்து உறுதியாக சொல்லுவேன் இதுதான் நடந்துச்சு, நான் வந்து உறுதியாக சொல்வேன், நான் இதான் பேசினேன், நான் வந்து கான்ஸ்டண்ட்டாக சொல்வேன் எனக்கு இதுதான் வேணும் அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து கரெக்டாக சொல்லுவாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அவங்களோட கான்ஃபிடென்ட்டை வந்து அந்த இடத்துல நிலைநாட்டுறது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்த விஷயத்த அவங்க ரொம்ப நம்புவாங்க, அந்த அட்டென்ஷனை வந்து நல்லதுன்னு அவங்க சொல்லுவாங்க. ஸோ அதே தான் நம்ம கான்சியஸ்னஸாக இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல நம்மளால ப்ரூவ் பண்ண முடியும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அன்கான்சியஸாக இருப்பாங்க. சில பேர் வந்து ட்ரிங்க் பண்ணிட்டவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியலையே, எனக்கு மறந்துருச்சு, ஒரு வேளை இது நடந்திருக்குமோ, ஒரு வேளை அப்படி நடந்திருக்குமோ அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பு அன்கான்சியஸ்னஸ்ல இருக்கு. பட் கான்சியஸ்னஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட் நம்ம பர்டிகுலரா இதுதான் நடந்துச்சு அப்படின்றத கிளியரா நம்மளால சொல்ல முடியும். ஸோ இது எதுல நடக்கும்னு பாத்தீங்கன்னா அட்டென்ஷனை தான் சொல்ல முடியும். அதுவே வந்து கான்சியஸ்னஸா இருந்தா மட்டும்தான் நம்மளால சொல்ல முடியும். இதே அன்கான்சியஸ்ல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன நடந்துருச்சுன்னே மறந்துடுவாங்க. மறந்துட்டு யாராவது ஒருத்தவங்க தப்பான ஒரு விஷயத்த சொன்னா கூட ஒரு வேளை நடந்திருக்கலாம் போல அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒத்துக்க ஆரம்பிச்சுவாங்க. நிறைய நம்ம மூவிஸ்லாம் பார்க்கறது தான். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை விஷயத்துக்குலாம் அதை வந்து கொண்டு வருவாங்க. நம்ம சில பேர் ட்ரிங்க் பண்ணியிருப்பாங்க, அவங்க தப்பே பண்ணியிருக்க மாட்டாங்க, இருந்தாலும் சொல்லுவாங்க நீ தப்பு பண்ணியிருப்பேன்னு சொல்லிட்டு அவங்கள அதை நம்பிடுவாங்க. ஏன்னா அந்த இடத்துல அவங்க கான்சியஸாக இல்லை, அன்கான்சியஸாக இருந்ததுனால அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாததுனால அந்த பொய்யை கூட அவங்க உண்மையாக எடுத்துக்க வேண்டிய சுச்சுவேஷனில் அவங்க தள்ளப்படுவாங்க. ஸோ பட் அட்டென்ஷனாக இருக்கும்போது அந்த மாதிரியான எந்த ஒரு பொய்க்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வழிகாடாக வேண்டியது இல்லை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அட்டென்ஷன் இஸ் செலக்டிவ்னு சொல்லுவாங்க. அட்டென்ஷன் என்ன செலக்டிவ் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மைண்டு. இப்போ பாத்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு ஆர்ட் ரொம்ப பிடிக்கும், அந்த ஆர்ட் எல்லாம் ரொம்ப பிடிக்கும்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஆர்ட் எங்க இருக்கும் அதுல தான் அவங்க ஃபோக்கஸ் இருக்கும். அவங்களோட கூகுள் சர்ச்ல வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்கும். சில பேர் ட்ரெஸ் நல்லா செலக்ட் பண்ணுவாங்க, ஸ்டிச் பண்ணுவாங்க, அவங்களோட மைண்ட் எல்லாம் அதுலயே இருக்கும். சில பேர் நல்லா படிக்கணும்னு நினைப்பாங்க, அவங்களோட மைண்ட் எல்லாம் சர்ச் பண்ணி படிக்கிறதாவே இருக்கும். ஸோ அப்ப நமக்குள்ள இருக்கிற அந்த ஸ்டிம்லஸ் தான் நம்ம எதை வந்து அட்டென்ஷன்ல கொண்டு வருது அப்படின்றத வெளிப்படுத்துது. ஸோ any given moment there are various stimulus in the environment of an individual which they try to affect him. Our reaction is selective. Only those stimuli which suit our interest and attitudes are able to attract attention while the others are ignored. Thus attention represents a narrow field and is always selective. இங்க வந்து எந்த பாயிண்ட் வந்து நல்ல ஸ்ட்ராங்கா சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பர்சன் வந்து ரொம்ப ஃபுட்டியா இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள கூட்டிட்டு போய் ஒரு எக்ஸிபிஷனுக்கு நீங்க கூட்டிட்டு போறீங்க. எக்ஸிபிஷன்னா உங்களுக்கே தெரியும் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா அந்த ஃபுட்டியோட ஃபோக்கஸ் எதுல இருக்குன்னு பாத்தீங்கன்னா எங்கெல்லாம் ஃபுட் இருக்கு, எங்கெல்லாம் ஃபுட் ஸ்டால் இருக்கு, அங்கதான் போகணும்ன்ற அவங்களோட மைண்டா இருக்கும். அப்ப அவங்களுக்குள்ள ஸ்டிமுலேஸ் அந்த இன்ட்ரெஸ்ட் அந்த ஆட்டிடியூட் அவங்க இதுவா இருக்காங்க பாத்தீங்கன்னா ஃபுட்டியா இருக்கிறதுனால அவங்க அட்டென்ஷன்லாம் எங்க இருக்கு, எங்கெல்லாம் ஃபுட் இருக்கு, எங்கெல்லாம் ஃபுட் ஸ்டால் இருக்கு, எங்க டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபுட் இருக்கு அப்படின்ற அந்த அட்டென்ஷன் அவங்கள நோக்கி போகுது. இதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு அட்டென்ஷனோட வந்து அவங்க இருப்பாங்க. அது எல்லாத்தையும் கொண்டு வரதே எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிமுலஸ் தான், ஒரு தூண்டுதல் அப்படின்னு சொல்லி தமிழ்ல சொல்லுவாங்க. மற்றது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா இக்னோர் பண்ணிடுவோம். அங்கே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்திருப்பாங்க, ஃபேமிலிஸ் வந்திருப்பாங்க, அது எல்லாத்தையும் கூட சில பேர் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா இக்னோர் பண்ணிட்டு அவங்களுக்கு பிடிச்சதை தேடி அவங்க போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதை தான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி அட்டென்ஷன்ல இருக்கவங்க நேரோவான ஃபீல்ட் அண்ட் ஆல்வேஸ் அவங்க தான் செலக்ட் பண்ணதை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி போவாங்க அப்படின்னு சொல்றாங்க. And last point வந்து பார்த்தோம்னா attention is a state of preparedness or alertness. Attention does not only involve motor preparedness but also brings mental alertness or preparedness. One becomes mentally alert and tries to exercise one's mental powers as effectively as possible while paying attention to task. Thus attention brings on all around alertness and preparedness in the organism for accomplishing the task successfully. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாச்சும் ஒரு ஃபோக்கஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் நான் இந்த எக்ஸாமுக்கு நான் நல்லா ப்ரிப்பேர் பண்ணணும், இல்லை நான் பேங்க் எக்ஸாமுக்கு வந்து படிக்கணும், இல்லை நான் எஸ்எஸ்சிக்கு படிக்கணும்
படிக்கணும், இல்லை டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கணும், ஏதாவது நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் நம்ம அதிகமான அட்டென்ஷன் வந்து கொடுப்போம். டெய்லி அதை படிக்கணும்னு நினைக்கிறது, டைம் டேபிள் போட்டு நம்ம படிக்கிறது, நம்மளோட மென்டல் ப்ராசஸ் நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணிடுவோம். இது எது வரைக்கும் பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா டில் அந்த எக்ஸாம் சக்ஸஸ் ஆகிற வரைக்கும், நம்ம அந்த சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடிக்கிற வரைக்கும், அந்த எக்ஸாம் முடிச்சு ரிசல்ட் வந்து நமக்கு ஒரு ஜாப் கிடைக்கிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணிட்டே இருப்போம். அப்போ நம்மளோட அட்டென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர்ட்னஸ், நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருக்கும், நமக்குள்ள அது அலர்ட்னஸாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அட்டென்ஷன்னா என்னன்ற கிளியராக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம மீனிங் பார்த்துட்டோம், டெஃபினிஷன் பார்த்துட்டோம், அதை விட நிறைய எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நேச்சர்ஸில் பார்த்துட்டோம். இப்போ இந்த கொஸ்டின் எப்போ கேட்டாலும் உங்களுக்கு ஈஸியாக நான் ஞாபகம் வரும் நான் நினைக்கிறேன். இதோட வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பார்ட் நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து நான் உங்களுக்கு சீக்கிரமா அப்லோட் பண்றேன். டிட்டர்மினன்ட்ஸ் ஆஃப் அட்டென்ஷன் கொஸ்டின், இதுவுமே ஒன் ஆஃப் த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்றேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ லைக் பண்றீங்களோ அவ்வளோக்கு எனக்கு சப்போர்ட்டா இருக்கும். ஸோ லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் எ வீடியோ.